மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூனு கடுகு, ஒரு ஸ்பூனு வெந்தயம் எடுத்துக்கிறோம். மிதமான சுற்றி இது நல்லா அழகாக பொன்னிறமாக வறந்துச்சு. போதும். இதை கொஞ்சம் நம்ம ஆற வச்சு பொடி செஞ்சு கொண்டு வந்துடலாம். இது நல்லா ஆறிடுது. இதை நம்ம பொடி செஞ்சு கொண்டு வந்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் நறுச்சுனா பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறைய இல்லை, கொஞ்சமாக பூண்டு போட்டு கொஞ்சமாக சின்ன பீஸு இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்கி நான் போட்டுக்கலாம். சைஸு மிளகாயில் வந்து அதிகமாக காரம் இருக்காது. வாசனைக்காக ஒரு மிளகாயை எடுத்து வச்சு போடுறேன் நான். பச்சை மிளகாய் வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த மிளகாய் சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. வாசனைக்காக பொடி சேர்க்குறேன். பூண்டு சேர்க்குறேன், இஞ்சி சேர்க்குறேன், இந்த மிளகாய் சேர்க்குறேன் வாசனைக்காக. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூனு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு. கட் பண்ணி வச்சுருந்தா மாங்காயை நான் இங்கே சேர்த்துக்கிறேன். ஆனால் மாங்காயை நம்ம சேர்க்கக்குள்ள அதில் நம்மளுக்கு தண்ணி இருக்கக்கூடாது. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து பொடி பண்ணல, அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம ஒன்றும் இல்லை. இப்போ ரொம்ப நான் மழமாக அரைக்கல, ஒன்றும் பாதி தான் தட்டிக்கிறேன். சுத்தமாக நம்ம உப்பு சேர்த்துக்கணும். காடி வந்து நான் சும்மா லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் சேர்க்கல. ஒரு சேர்த்துக்கிட்டா சீக்கிரமாக ஊறுகாய் கெட்டு போகாது. ஊறுகாய் சீக்கிரமாக கெட்டு போகாது. அதுக்காக நான் கொஞ்சம் காடி சேர்க்குறேன். நிறைய சேர்க்கல, சும்மா 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காடியும் 1 ஸ்பூன் லெமன் ஜூஸும் போட்டு நீங்கள் செஞ்சு பார்த்து பாருங்கள். சீக்கிரமாக கெட்டு போகாது. 1 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுன்னு சாப்பிடலாம். என்ன வாசனை வருது பார்த்தீங்களா? காடி வாசனை, எலுமிச்சம் வாசனை, இஞ்சி வாசனை, பூண்டு வாசனை, மிளகாய் வாசனை, மாங்காய் வாசனை எல்லாம் போதும். அதுக்கு மேலே இது வேகக்கூடாது. அவ்வளோதான். நம்ம எடுத்துடலாமா? இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? மாங்காய் ஊறுகாய் செஞ்சிட்டோம். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்ன சொல்லுங்கப்பா. பாய்.